Hi viewers, welcome to my channel Sauces and Spices. I am Mr. Shantini Yoganandan. இன்னைக்கு நம்ம chicken corn soup எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. புதுசா சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க subscribe பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம chicken soup வந்து இது வந்து 600 grams chicken இருக்கு. சோ இது பாயில் பண்றதுக்கு வந்து நான் வந்து ஒரு 8 cups வாட்டர் எடுத்துர்க்கேன். அதுல வந்து நம்ம இந்த chicken pieces போடலாம். சூப்புக்கு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் chicken போட்டுருக்கோம். இதுல வந்து ஒரு 600 grams chicken போட்டுருக்கேன். அது கூட வந்து 2 cubes மேகி chicken stock cubes போட்டுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் salt போட்டுருக்கேன். இது போட்டுட்டு ஒரு 20 minutes நல்லா வேகணும். இப்போ பாருங்க ஒரு 10 minutes ஆச்சு. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. சோ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் because இந்த chicken breast பீஸே வந்து ஒரு 400 grams கிட்ட இருக்கும். கொஞ்சம் நல்லா வேகட்டும். chicken corn soup க்கு வந்து ஒரு tin corn எடுத்துர்க்கேன் நான். soya sauce, 2 egg, corn flour வந்து எவ்வளவுன்ற மெஷர்மென்ட் வந்து நம்ம பண்ணும்போது தெரியும். அப்ப நான் சொல்றேன். அப்புறம் ஒரு வினிகர். அப்புறம் இது கூட வந்து பெப்பர் சால்ட் நம்ம யூஸ் பண்ண போறோம். corn வந்து இப்போ நம்ம 1-2 ஸ்மாஷ் பண்ணிக்க போறோம். இப்போ பாருங்க ஆயிடுச்சு. 20 minutes ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்குது. சரி ஆஃப் பண்ணிட்டு இந்த சூப் அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த தண்ணியில தான் நம்ம வந்து பண்ண போறோம். இதே சூப்ல தான் நம்ம செய்ய போறோம். இப்போ வந்து இந்த சூப்ல வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி தான் போடணும் நம்ம. நான் இப்போ வந்து ஒரு 8 cups வந்து ஆட் பண்றேன். 8 cups வந்து நான் சூடு பண்ணி இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுல வந்து நம்ம chicken வேக வச்சு ஷ்ரெட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்றேன். பாயில் ஆகட்டும். இப்போ இந்த கார்னும் நம்ம இதுல சேர்த்துடலாம். கார்ன் வந்து இந்த மாதிரி 1-2 தான் இருக்கணும். ஃபுல்லா அப்படியே குழைவா பண்ணிட கூடாது நம்ம. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
இப்போ இதுக்கு வந்து நான் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஸ்பூனில் வந்து நான் 4 டேபிள் ஸ்பூன் கிட்டே இருக்கும் அது. ஸோ அந்தளவு எடுத்துருக்கேன். எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இப்போ நல்லா கரைச்சாச்சு. இதை நெக்ஸ்ட்டு எக்கை வந்து நம்ம உடச்சி பீட் பண்ணிக்கலாம். இது பீட் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. கொதிச்சிட்ருக்கு. நீங்கள் இதுக்கு மேலே சால்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. சால்ட் வேணும்னா போட்டுக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணியில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் சால்ட் வேணும்னா போட்டுக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் பெப்பர் பவுடர் ஒரு ஹாஃப்க்கு கொஞ்சம் ஜாஸ்தி போடுறேன். வினிகர் ஒரு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சோயா சாஸ் ஒரு 1 டீஸ்பூன். இந்த கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மெதுவாக ஊற்றணும். நீங்கள் ஸ்லோவாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ தட் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம எக்கு வந்து பீட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மொத்தமாக போடணும்னு அவசியம் இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட் இதில் பாதி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம் தான். நான் எதுக்கோ நிறைய 2 முட்டை ஃபுல்லாகவே நான் அடித்து வச்சுருக்கேன். இதுவும் ரொம்ப ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நீங்கள் இதை ஊற்றும் போது மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம எனக்கு இது போதும்னு தோணுது. ஃபுல்லாக போடலை நான். ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இதில் மிச்சமாக இருக்குது எக்கு. ஸோ நம்ம சிக்கன் கார்ன் சூப் ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக இருக்குது. ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு சில்லியை வந்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம கொஞ்சம் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஜஸ்ட் மைக்ரோவேவ் ஒரு 20 செகண்ட்ஸ் வச்சுட்டு நான் எடுத்துடுவேன். ஸோ இது கூட வந்து நம்ம சால்ட், பெப்பர், அப்புறம் வந்து சில்லி வினிகர் நம்ம இப்போ பண்ணிடணும் இல்லையா, கொஞ்சம் நேரம். இதை விட கொஞ்சம் பெரிய இதில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. அப்போ தான் பொங்காமல் இருக்கும் உங்களுக்கு. பண்ணி கொடுத்துட்டு சப்போஸ் ரெட் சாஸ் இருந்தால் கூட நீங்கள் அதையும் வச்சு ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்தீங்கன்னா என்ன வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு அந்த சூப்பை என்ஜாய் பண்ணுவாங்க.